குக்கிங் பசார் நேயர்களே வணக்கம். தீபாவளி நெருங்குது. நம்ம சோமாசா செய்ய போகிறோம். சோமாசாவுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு, ரவா, தேங்காய், ஜீனி, பொட்டுக்கடலை, ஏலக்காய், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, நெய், முந்திரி, ஆயில். முந்திரி வறுத்துருவோம். வெறும் சட்டியில் வறுக்கணும். ஏலக்காவும் பொட்டுக்கடலை அரை கப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இந்த முந்திரியோட வறுத்துருவோம். இப்போ வறுத்தாச்சு. இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். தேங்காய் பூ ஒரு அரை மூடி திரி வச்சுருக்கோம். அதை நல்லா வதக்கிக்கணும். செவக்க 1 கப்பு மைதா மாவு, 2 ஸ்பூன் ரவா எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஊறினா தான் அதோட சேர்த்து பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். ரவா போட்டால் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவு, நெய் 1 ஸ்பூன். இப்போ ரவா நல்லா ஊறிடுச்சு. இதோட கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா இழுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். இதை நம்ம பூரணம் செஞ்சுருவோம். பொட்டுக்கடலை, முந்திரி வறுத்தாச்சு. தேங்காய் இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கணும். அரை கப்பு ஜீனி வச்சுருக்கேன். எப்படி அதை பொடி பண்ணணும்னு காமிக்கிறேன். பொட்டுக்கடலை, ஏலக்காய், முந்திரி, கொஞ்சோண்டு உப்பு, இதை நம்ம பொடி பண்ணிக்குவோம். பொட்டுக்கடலை, ஏலக்காய், முந்திரி இதை அடித்தாச்சு. பொறுன்னு அடித்து எடுத்துக்கணும். ரொம்ப பட்டு போல் விடக்கூடாது. குறப்பாக இருந்தால் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இப்போ இதில் தேங்காயும் ஜீனியும் போட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ ஜீனி போட்டுட்டேன். அதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இப்போ ஜீனியும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. தேங்காயும் போட்டு அதை மாதிரி ஓட்டிக்கணும். ரொம்ப பட்டு போல் அரைச்சிடக்கூடாது. தேங்காய் பூ போட்டாச்சு. இதை ஒரு சுற்றி எடுத்துக்குவோம். பூரணம்லாம் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம சோமாசி போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி பொறன்னு நுணுக்கி எடுத்துங்க. எல்லாத்தையும் கொஞ்சமாக மாவை போட்டுக்கிட்டு, ரொம்பவும் மாவு போடாதீங்க. எண்ணெயில் அப்படியே கொட்டும். லைட்டாக மாவு போட்டு நைஸாக கொஞ்சம் இழைச்சிங்க. நைஸாக இழைச்சிக்கிட்டு ஒரு மூடியால் ரவுண்டு பண்ணிடுங்க. சுற்றி உள்ள மாவை அப்படியே எடுத்துருங்க. மூடியால் வெட்டிட்டு பூரணத்தை இதில் நடுப்பற வச்சுருங்க. நடுப்பற வச்சுட்டு இப்படியே மடக்கிடுங்க. மடக்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி தொட்டு வேணாலும் ப்ரெஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக நல்லா நைஸாக போட்டுக்கிட்டு இதில் பூரணத்தை கொஞ்சம் மெதுவாக வைக்கணும். 4 பக்கமும் செதறினா அது ஒட்டாது. நடுப்பற வச்சுக்கோங்க. நடுப்பற இந்த மாதிரி வச்சுட்டு இதை மடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேணால் தண்ணி தொட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு அப்படி தண்ணியை தொட்டு வச்சுட்டு இதை தூக்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பூரணம் பொட்டலைன்னா எண்ணெயில் கொட்டிடும். சோமாசாலாம் போட்டாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிருவோம். இப்போ எண்ணெயில் பொரிச்சிருவோம். மிதமான சூடு வச்சுங்க. ரொம்ப சூடு வச்சிங்கன்னா மேவோடு காஞ்சி போடும். உள்ளே நைப்பாக இருக்கும். மிதமான சூட்டில் இந்த மாதிரி எடுத்து போடுவோம். அப்போதான் முறுமுறுன்னு வரும். கொஞ்சம் போட்டு நம்ம உணர விட்டுருவோம். இப்போ வெந்துருச்சு. இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா முறுமுறுன்னு வரும். இந்த கலரை பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துருக்கு. இளமான சூட்டில் போடுங்க. உள்சு இறங்குனதும் எடுங்க. சோமாசா ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு நாளாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.